ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக்ராஜ் அவர்களுக்கு 2வது திருமணம் நடக்க போகிறதா வந்துட்டு ஒரு ரகசியமான தகவல் வந்துட்டு இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வளம் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த விஷயம் உண்மையாக போயா அந்த விஷயத்தை பற்றி நம்ம முழுசாக தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்க பெல் ஐக்கானமாக இருக்காமல் கிளிக் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திக்ராஜ் அவர்கள் வந்துட்டு செம்பருத்தி சீரியலை விட்டு போய் கிட்டத்தட்ட 1 இயர் ஃபினிஷ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு 2வது திருமணம் நடக்க போகிறதா வந்துட்டு சோஷியல் மீடியாவில் ஒரு ரகசியமான தகவல் ஒன்று ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ கார்த்திக் ப்ரோவுக்கு 2வது திருமணமா அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டினா, ஆமாங்க, அவருக்கு ஆல்ரெடி அவரோட காலேஜ் ஃப்ரெண்டோட திருமணமாகி அண்ட் அது வந்துட்டு டிவோர்ஸ் ஆகிடுச்சு சில கருத்து வேறுபாடுகளின் காரணமாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திக்ராஜ் அவர்கள் வந்துட்டு தனியாகவே இருந்துட்டு வந்த காரணத்தினால அவங்க அம்மா வந்துட்டு அவரை 2வது திருமணம் பண்ணிக்க சொல்லி வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி கார்த்திக்ராஜ் அவர்கள் மறுப்பு தெரிவிச்சிருந்தாலும் இப்போ வந்துட்டு ஒரு வழியாக வந்துட்டு உங்கள் விருப்பப்படியே பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி கார்த்திகராஜ் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இதனை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக்ராஜோட அம்மா அவர்கள் வந்துட்டு கார்த்திக்ராஜுக்கு பெண் பார்க்கும் வேலையில் ரொம்பவே வந்துட்டு தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் வந்துட்டு அஃபிஷியலாக கார்த்திக்ராஜோட மேரேஜோட அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்ராஜோட நெருங்கிய நட்பு வட்டாரங்கள்லாம் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த சோஷியல் மீடியாவில் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கார்த்திக் ப்ரோவுக்கு ஏற்ற மாதிரியான பொண்ணு எப்போ கிடைக்குமோ அப்போதான் வந்துட்டு அவருக்கோட 2வது திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்திக் ப்ரோவுக்கு எந்த பொண்ணை திருமணம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் ப்ரோவோட 2வது திருமணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற நம்மளோட கருத்துக்களையும் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் போய்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.